அன்பின் ஆரம்பம் SRS தமிழ் வானொலி திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கும் SRS தமிழ் வானொலியோடு இணைந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் என் இனிய தமிழ் வணக்கம். இன்றைய கவிதையும் கானத்தை எழுதி வழங்கியவர் ஐக்கிய ராச்சியத்தில் மில்டன் கீன்ஸ் பகுதியிலிருந்து திருமதி ஜெயா ஸ்ரீஹர குருக்கள். அவருக்கு அன்பு வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் ரவிஷான் மாஸ்டர் சார்பாகவும் அனைத்து உறவுகள் சார்பாகவும். இன்றைய இந்த கவிதையும் கானத்தை வாசித்து அளிக்க எனக்கு வாய்ப்பினை வழங்கிய ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இனியதொரு கானத்தை கேட்டுவிட்டு இன்றைய கவிதையும் கானத்துக்குள் செல்ல காத்திருக்கின்றேன். உங்களோடு இணைந்து சிறப்பிக்க உங்கள் அன்பின் நிரா சுரேஷ். வந்ததும் கண்ணீன் உள்ளம் காதலை யாருக்கும் சொல்வதில்லை. புத்தகம் மூடிய மயிலிறகாக புத்தியில் மறைப்பால் தெரிவதில்லை. காதல் வந்ததும் கண்ணீன் உள்ளம் காதலை யாருக்கும் சொல்வதில்லை. புத்தகம் மூடிய மயிலிறகாக புத்தியில் மறைப்பால் தெரிவதில்லை. நெஞ்சே என் நெஞ்சே செல்லாயோ அவனோடு, சென்றால் வரமாட்டாய் அதுதானே பெரும்பாடு. தன்னன்னானன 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 தன்னன்னானன. காதல் வந்ததும் கண்ணீன் உள்ளம் காதலை யாருக்கும் சொல்வதில்லை. புத்தகம் மூடிய மயிலிறகாக புத்தியில் மறைப்பால் தெரிவதில்லை. தூங்காத காற்றே துணை தேடி ஓடி என் சார்பில் எந்தன் காதல் சொல்வாயா. நில்லாத காற்று சொல்லாது தோழி, நீயாக உந்தன் காதல் சொல்வாயா. உள்ளே எண்ணம் ஆரம்பமானதா, உன்னால் இன்று ருதுவானதா. நான் அதை சோதிக்கும் நாள் வந்தது. தன்னன்னானன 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 தன்னன்னானன. தன்னன்னானன. காதல் வந்ததும் கண்ணீன் உள்ளம்
என் வீடு எங்கும் உன் கொலுசின் ஓசை கேட்கும் நாளெல்லாம் வென்கிறாய் SRS தமிழ் வானொலியின் கவிதையும் கானமும் எழுதி வழங்கியவர் ஐக்கிய ராஜ்யத்தில் மில்டன் கீன்ஸ் பகுதியிலிருந்து திருமதி ஜெயா ஸ்ரீஹர குருக்கள். அவருடைய முதல் கவிதையின் தலைப்பு காதல். கண்களால் சிறை பிடித்து கவர்ந்தெழுக்கும் காதல் நெஞ்சம் முழுவதும் நெகிழ்வு தந்திடும். கண்களால் சிறைப்படுத்தி கவர்ந்தெழுக்கும் காதல் நெஞ்சம் முழுவதும் நெகிழ்வு தந்திடும். கண்ணழகே கண்ணழகே கட்டி அணைக்கும் முத்தழகே கவி பேசும் பேரழகே கற்பகமே முத்தழகே. கண்ணழகே கண்ணழகே கட்டி அணைக்கும் முத்தழகே கவி பேசும் பேரழகே கற்பகமே முத்தழகே. கள்ளம் இல்லா உள்ளத்தால் கருணை பொழியும் கள்ளூரும் போதையை களிப்புடன் கொடுக்கும். கள்ளம் இல்லா உள்ளத்தால் கருணை பொழியும் கள்ளூரும் போதையை களிப்புடன் கொடுக்கும். கற்பனைகள் வடிக்கும் கவிதைகள் புனையும் கனவில் மிதக்கும் காதலை பெருக்கும். கற்பனைகள் வடிக்கும் கவிதைகள் புனையும் கனவில் மிதக்கும் காதலை பெருக்கும். மனமும் அலை பாயும் மடை திறந்த வெள்ளமாய் உள்ளத்தில் ஆனந்தம் உயிர் மூச்சாகும். மனமும் அலை பாயும் மடை திறந்த வெள்ளமாய் உள்ளத்தில் ஆனந்தம் உயிர் மூச்சாகும். புற்றுநோய் போல் புகுந்து விளையாடும் பித்தாகி எம்மை பிதற்ற வைக்கும். புற்றுநோய் போல் புகுந்து விளையாடும் பித்தாகி எம்மை பிதற்ற வைக்கும். மையல் நிறைவேற மாயவன் அருள் புரியட்டும் கூடுமே அன்பு குறையின்றி வாழுமே. மையல் நிறைவேற மாயவன் அருள் புரியட்டும் கூடுமே அன்பு குறையின்றி வாழுமே என்று இந்த அழகான ஒரு கவி. காதல் காதல் என்றால் அவ்வளவு அழகு. இந்த காதலுக்குரிய வரிக்கு அவர் தருகின்ற ஒரு பாடல் கண்ணழகே கண்ணழகே என்று ஆரம்பிக்கும். அந்த அருமையான பாடலோடு இணைவோம். தன்னன்னானே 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 தன்னனானனானனா தன்னனானனா தன்னன்னா. கண்ணழகே கண்ணழகே முத்தழகே முத்தழகே கலைமானின் தோலழகே தமிழ் கம்பனி பாட்டழகே. குயில் ஒன்று நான் தரவா பாட்டோடு நீ தூங்க. மயில் ஒன்று நான் தரவா தொகை மேல நீ தூங்க. மடி மேலே தாலாட்ட மகராணி வருவாளா. தோல் மேல சீராட்ட தென்றல் இவள் தருவாளா. கண்ணழகே
காத்திருப்பேனோ கொட்டு மழையினிலே கண்ணிமைக்குள் உன்னை வைப்பேனோ வெள்ளி நிலவென்று கவி வடித்து சொன்னேனே தூரம் நீ செல்ல மனம் துடித்து தவித்தேனே நெஞ்சமே நெஞ்சமே தினம் உயிரில் கலந்து மகிழ்வே ஜீவனே ஜீவனே மனம் திறந்து வாழ அழைத்தே தாலாட்டு நான் பாட தனியாக நீ கேட்க நானாக தவம் இருப்பேன் கண்ணழகே கண்ணழகே முத்தழகே முத்தழகே சொல்லி கானம் எடுப்பே தேனில் ஊற வைத்த செந்தமிழை காதில் சொல்லுவே ஏழு ஸ்வரங்களில் துள்ளி வரும் ராகம் அள்ளுவே மூங்கில் துளைகளிலே என் மூச்சு தூது விடுவே வெண்ணிலா வெண்ணிலா கரையிறங்க மேடை அமைப்பேன் உன்னையே எண்ணியே நெஞ்ச உருகினாலும் உறைந்தே தாலாட்டு நீ பாட தனியாக நான் கேட்க நானாக தவம் இருப்பேன் கண்ணழகே கண்ணழகே முத்தழகே முத்தழகே கலைமானின் தோளழகே தமிழ் கம்பனின் பாட்டழகே குயில் ஒன்று நான் தரவா பாட்டோடு நீ தூங்க மயில் ஒன்று நான் தரவா தோகை மேல நீ தூங்க மடி மேலே தாலாட்ட மகராணி வருவாளா தோள் மேல சீராட்ட தென்றல் இவள் தருவாளா கண்ணழகே கண்ணழகே முத்தழகே முத்தழகே. அழகான அந்த பாடலை தொடர்ந்து இரண்டாவது கவிதையின் தலைப்பு பிரிவின் வலி. என்னதான் வயதானாலும் கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் பிரிந்திருப்பது கடினமானது. என்னதான் வயதானாலும் கணவன் மனைவி இருவரும் ஒருவரை ஒருவர் பிரிந்திருப்பது கடினமானது. அவர் வேலைக்காகச் சென்றாலும் அவர் நினைவு என்னை வாட்டும். அவர் குரல் கேட்க மனம் துடிக்கும். அவரைச் சுற்றியே என் மன ஓட்டங்கள். அவர் வேலைக்காக சென்றாலும் அவர் நினைவு என்னை வாட்டும். அவர் குரல் கேட்க மனம் துடிக்கும். அவரைச் சுற்றியே என் மன ஓட்டங்கள். நேரம் நகர மறுக்கிறது போல் தெரிய கோபம் வருகிறது. நேரம் என்னவோ சரியாகத்தான் ஓடுகிறது. நெஞ்சம்தான் என்னவோ படபடக்கிறது. நேரம் நகர மறுக்கிறது போல் தெரிய கோபம் வருகிறது. நேரம் என்னவோ சரியாகத்தான் ஓடுகிறது. நெஞ்சந்தான் என்னவோ படபடக்கிறது. கைபேசி சிணுங்காதா என காத்திருப்பு
கருமை பூசிய கண்கள் நோக்கும். கணப்பொழுதில் பனிக்கும் கண்கள் புன்னகையுடன் கவலையும் மறையும் மனதும் அமையுறும். கைபேசி சிணுங்காதா என காத்திருப்பு. கருமை பூசிய கண்கள் நோக்கும். கணப்பொழுதில் பனிக்குமே கண்கள் புன்னகையுடன் கவலையும் மறையும் மனதும் அமையுறும். அருகில் இருக்கும் போது தெரியாது, அகன்றிருந்தால்தான் தெரியும் அருமை. அதிகம் வேலையோ ஆறுதல் இல்லையோ அவர் நினைவில் ஆர்ப்பரிக்கிறது உள்ளம். அருகில் இருக்கும் போது தெரியாது, அகன்றிருந்தால்தான் தெரியும் அருமை. அதிகம் வேலையோ ஆறுதல் இல்லையோ அவர் நினைவில் ஆர்ப்பரிக்கிறது உள்ளம். அயரவில்லை கண்கள் ஆழ்ந்த யோசனைகள். அவருக்கு விரும்பிய உணவை சமைத்து கொடுக்க அன்புடன் பரிமாற நான் இல்லையே அவருக்காய் கவனிக்க ஆட்கள் இருந்தாலும். அயரவில்லை கண்கள் ஆழ்ந்த யோசனைகள். அவருக்கு விரும்பிய உணவை சமைத்து கொடுக்க அன்புடன் பரிமாற நான் இல்லையே அவருக்காய் கவனிக்க ஆட்கள் இருந்தாலும். சாப்பிட்டாரா இல்லையா உள்ளம் துடிக்குதே, சுவையான உணவை சுவைத்த வாயாச்சே. சுட சுட ரசித்து சுட்டாலும் ருசிப்பாரே, சகலதையும் ஒன்றொன்றாய் சாப்பிட்டு சுவைப்பாரே. சாப்பிட்டாரா இல்லையா உள்ளம் துடிக்குதே, சுவையான உணவை சுவைத்த வாயாச்சே. சுட சுட ரசித்து சுட்டாலும் ருசிப்பாரே, சகலதையும் ஒன்றொன்றாய் சாப்பிட்டு சுவைப்பாரே. மனக்கதவை திறந்து திறந்து மூடுகின்றேன், மன்னவனின் ஆசை முகம் மகிழ்வுடன் காணவே. அழகான என் ராசாவே, அயராது உழைத்தது போதுமையா, அருகே விரைந்து வாருமையா. மனக்கதவை திறந்து திறந்து மூடுகின்றேன், மன்னவனின் ஆசை முகம் மகிழ்வுடன் காணவே. அழகான என் ராசாவே, அயராது உழைத்தது போதுமையா, அருகே விரைந்து வாரும் ஐயா. இளமையில் மட்டுமா காதல் அரும்பும், இழைத்தாலும் தான் அதீத காதல். பிரிவை தாங்காது பித்தாய் உள்ளமும் பிதற்றுகிறதே அவர் பெயரை தினமும். இளமையில் மட்டுமா காதல் அரும்பும், இழைத்தாலும் தான் அதீத காதல். பிரிவை தாங்காது பித்தாய் உள்ளமும் பிதற்றுகிறதே அவர் பெயரை தினமும். ஒருவருக்கொருவர் ஒற்றுமையான துணையாக கைத்தடி தேவையில்லை, கைகோர்த்து நடக்கவே. ஒருவருக்கு ஒருவர் ஒற்றுமையான துணையாகவே கைத்தடி தேவையில்லை, கைகோர்த்து நடக்கவே. வயது முதுமையடைய வலிமையும் குறைகிறது, துவளாத மனதோடு துணிவோடு வாழ வேண்டும். வயது முதுமையடைய வலிமையும் குறைகிறது, துவளாத மனதோடு துணிவோடு வாழ வேண்டும். அவரின்றி என்னால் அணு அளவும் கூட வாழ முடியாது. எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் எவ்வளவு அன்பாய் பார்த்தாலும் அவரின்றி என்னால் அணு அளவும் கூட வாழ முடியாது. எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் எவ்வளவு அன்பாய் பார்த்தாலும். கணவன் போல் வருமா கருத்து வேறுபாடு வந்தாலும் கணப்பொழுதில் மறைந்திடுமே, கணமேனும் பேசாதிருக்க மாட்டோமே. கணவன் போல் வருமா கருத்து வேறுபாடு வந்தாலும் கணப்பொழுதில் மறைந்திடுமே, கணமேனும் பேசாது இருக்க மாட்டோமே. கவலைப்பட்டால் ஆறுதல் கூறி கனிவோடு அணைத்திடுவாரே, என்னவர் அருகில் இருந்தால் எல்லாமும் என் வசமே. கவலைப்பட்டால் ஆறுதல் கூறி கனிவோடு அணைத்திடுவாரே, என்னவர் அருகில் இருந்தால் எல்லாமே என் வசமே. மன்னவன் மார்பினில் அணைத்து மஞ்சமெனும் நெஞ்சத்தில் சாய்ந்திட மனமும் குளிரும் மகிழ்ச்சி பொங்கும் மஞ்சள் குங்குமத்துடன் மங்களகரமாய். மன்னவன் மார்பினில் அணைத்து மஞ்சமெனும் நெஞ்சத்தில் சாய்ந்திட மனமும் குளிரும்
மகிழ்ச்சி பொங்க மஞ்சள் குங்குமத்துடன் மங்களகரமாய் ஆயுள் வரை என்னவருடன் அன்போடும் பாசத்தோடும் வாழ்நாளை கழிக்கவே இறைவனை வேண்டுகின்றேன். ஆயுள் வரை என்னவருடன் அன்போடும் பாசத்தோடும் வாழ்நாளை கழிக்கவே இறைவனை வேண்டுகின்றேன். ஆஹா, அற்புதமான வரிகள். இந்த கவிக்குள் அவ்வளவு அன்பையும் காதலையும் கொட்டி தீர்த்திருக்கின்றார் ஜெயாசுரீகர குருக்கள். ஐயாவின் மீது கொண்ட அதீத காதல் போல் தெரிகின்றது. ஆமாம், என்றும் நீங்கள் இருவரும் சந்தோஷமாக நீண்ட ஆயுளோடு சிறப்பாக தீர்க்க சுமங்கலியாக நீங்கள் வாழ வேண்டும் என்று நாங்களும் வாழ்த்தி இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு அவர் தெரிவு செய்த பாடல் 7 ஜென்ம பந்தம் என்ற அந்த அழகான பாடலோடு இணைவோம். பந்தம் மனைவி என்பது இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது? கல்யாணமே ஒரு தெய்வீகமே, சம்சாரமே அதன் சந்தோஷமே, ஒரு வானும் நிலவும் பிரிந்து வாழுமா? 7 ஜன்ம பந்தம் மனைவி என்பது இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது? சிலையில் பாக்கு வச்சு 10 பேரை சாட்சி வச்சு தித்திக்கிற ஆசைக்கெல்லாம் தேதி ஒண்ணு உருவாச்சு. அக்னியை சாட்சி வச்சு கைவிரலை சேர்த்து வச்சு இன்பம் துன்பம் இரண்டிலுமே இணைந்திருக்க முடிவாச்சு. பள்ளியறை பள்ளியிலே படிக்கும் இன்ப வேதம், பிள்ளைமணி செல்வங்களே அன்னை தந்தை கீதம், இது பழங்கால பாதை ஒரு சுகவாழ்வின் கீதை. 7 ஜன்ம பந்தம் மனைவி என்பது இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது? மழையடிக்க சந்திரனும் கொடை பிடிக்க செங்கமல சூரியன் போல் செல்ல மகன் பிறப்பானே. தங்கத்திலே தூளி கட்டி வைரத்திலே மாலை கட்டி தத்தி வரும் பாதத்துக்கு முத்து மணி தொடுப்பேனே. துள்ளி வரும் பிள்ளை நிலா தூய கங்கை மீன் செம்பவளா வாய் திறந்தா சிந்தி சிதறும் தேன். நான் தாயாகும் முன்னே உனை தாளாட்டுவேனே. 7 ஜன்ம பந்தம் மனைவி என்பது இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது? கல்யாணமே ஒரு தெய்வீகமே, சம்சாரமே அதன் சந்தோஷமே, ஒரு வானும் நிலவும் பிரிந்து வாழுமா? நீங்கள் அனைவரும் கேட்டு ரசித்துக் கொண்டிருப்பது
SRS தமிழ் வானொலியின் கவிதையும் கானமும் இன்றைய இந்த அழகான கவிதையும் கானத்தை எழுதி வழங்கியவர் ஐக்கிய ராஜ்யத்தில் மில்டன் கீன்ஸ் பகுதியிலிருந்து ஜெயா ஸ்ரீஹர குருக்கள். அவருடைய அடுத்த கவிதையின் தலைப்பு அன்பு. அன்பு என்பது அழகிய வற்றா நதி, அடிமையாக்கி கொல்லும் அரித்திடும் நெஞ்சத்தை. அன்பு என்பது அழகிய வற்றா நதி, அடிமையாக்கி கொல்லும் அரித்திடும் நெஞ்சத்தை. கடினமான இதயமும் கரைந்திடும் சக்தி கொண்டது, கரும்பாய் இனிக்கும் கசப்பாயும் மாறும். கடினமான இதயமும் கரைந்திடும் சக்தி கொண்டது, கரும்பாய் இனிக்கும் கசப்பாயும் மாறும். அளவுகோலான அன்பு அகத்தை நிறைக்கும், ஆனந்தம் தந்திடும் 1000 ஆண்டுகள் வாழ வைக்கும். அளவுகோலான அன்பு அகத்தை நிறைக்கும், ஆனந்தம் தந்திடும் 1000 ஆண்டுகள் வாழ வைக்கும். ஆழமானது அன்பு, அரவணைக்கும் ஆட்கொள்ளும், இதமானது இனிமையானது, இசையாக மனதை வருடும். ஆழமானது அன்பு, அரவணைக்கும் ஆட்கொள்ளும், இதமானது இனிமையானது, இசையாக மனதை வருடும். பொய்யான உள்ளங்களை விட பொங்கி எழுந்து சண்டை இடும். பொய்யான உள்ளங்களை விட பொங்கி எழுந்து சண்டையிடும் பெரு உள்ளங்கள் சிறந்தது, பெரும் சக்தி உண்மை அன்பது. பொய்யான உள்ளங்களை விட பொங்கி எழுந்து சண்டையிடும் பெரு உள்ளங்கள் சிறந்தது, பெரும் சக்தி உண்மை அன்பது. அப்பாவின் அன்பு அளவிட முடியாது, அம்மாவின் அன்பு ஆழமானது, இருவரின் இனிய அன்பை இன்பத்தை எவரும் தர முடியாது. அப்பாவின் அன்பு அளவிட முடியாது, அம்மாவின் அன்பு ஆழமானது, இருவரின் இனிய அன்பை இன்பத்தை எவரும் தர முடியாது என்று இந்த அழகான ஒரு கவி அன்புக்கு அவ்வளவு அர்த்தத்தை கொடுத்திருக்கின்றது. இதற்குரிய பாடல் அன்பு என்பதே தெய்வம் ஆனது, அன்பு என்பதே இன்பமானது என்ற அழகிய பாடலோடு இணைந்து சிறப்பிப்போம். அள்ளி அள்ளி கொடுத்த போதும் குறைவில்லாதது, கண்ணருக்கும் காவலுக்கும் எளிமையானது. உள்ளம் என்பதுள்ளவர்க்கு உண்மையானது, உலகம் என்பதுள்ளவரை உறுதியானது. அறிவில்லாத மனிதருள்ளம் அருளில்லாதது, அருளில்லாத மனிதருள்ளம் பணிவில்லாதது.
அறிவில்லாத மனிதர் உள்ளம் அருளில்லாதது, அருளில்லாத மனிதர் உள்ளம் பணிவில்லாதது, பணிவில்லாத மனிதர் உள்ளம் பண்பில்லாதது, பணிவில்லாத மனிதர் உள்ளம் பண்பில்லாதது, பண்பில்லாத மனிதர் உள்ளம் அன்பில்லாதது, பண்பில்லாத மனிதர் உள்ளம் அன்பில்லாதது. அன்பு என்பதே தெய்வமானது, அன்பு என்பதே இன்பமானது, அன்பு என்பதே தெய்வமானது. பொன் படைத்த மனிதர் கோடி நகைகள் வாங்கலாம், பூமி வீடு காடு மேடு கரைகள் வாங்கலாம். பொன் படைத்த மனிதர் கோடி நகைகள் வாங்கலாம், பூமி வீடு காடு மேடு கரைகள் வாங்கலாம். அன்பு என்னும் பொருளை எந்த உலகில் வாங்கலாம், அன்பு என்னும் பொருளை எந்த உலகில் வாங்கலாம். நல்ல அன்னை தந்தை பிள்ளை வாழும் மனையில் வாங்கலாம், நல்ல அன்னை தந்தை பிள்ளை வாழும் மனையில் வாங்கலாம். அன்பு என்பதே தெய்வமானது, அன்பு என்பதே இன்பமானது, அன்பு என்பதே தெய்வமானது. ஜெயாசிரீகர குருக்களின் இறுதி கவிதை கண்ணீர் என்று அமைந்திருக்கின்றது. அழகான ஒரு தலைப்பு. அழுகையின் விழிநீர், ஆற்றாமையின் உணர்வு, ஆனந்தம் கொண்டால் கடைக்கண் நீர் சொரியும். அழுகையின் விழிநீர், ஆற்றாமையின் உணர்வு, ஆனந்தம் கொண்டால் கடைக்கண் நீர் சொரியும். வலிகள் தந்திடும் கண்ணீர் ஆராய் பெருகும், மண்ணில் பிறக்கையில் கண்ணீருடனே பிறப்பர். வலிகள் தந்திடும் கண்ணீர் ஆராய் பெருகும், மண்ணில் பிறக்கையில் கண்ணீருடனே பிறப்பர். அன்பின் வலியும் ஆழமான பாசமும் அழகாக தந்திடும் அந்த நீரையே. அன்பின் வலியும் ஆழமான பாசமும் அழகாக தந்திடும் அந்த நீரையே. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒளிந்து இருந்து ஒளிமயமாகவும் இருளாகவும் ஓயாது தந்திடும் விழிநீர். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒளிந்து இருந்து ஒளிமயமாகவும் இருளாகவும் ஓயாது தந்திடும் விழிநீர். கனியானால் கரும்பாகும், கசப்பானால் உவர்ப்பாகும், கண்கள் மல்கி கண்ணீராய் மாறும். கனியானால் கரும்பாகும், கசப்பானால் உவர்ப்பாகும், கண்கள் மல்கி கண்ணீராய் மாறும். கண்ணீரோடு கலங்கி நிற்கும் போது தெரியும் நமது வலியை பார்த்து நடிக்கிறது யாரு. கண்ணீரோடு கலங்கி நிற்கும் போது தெரியும் நமது வலியை பார்த்து நடிக்கிறது யாரு. கண்ணீரோடு கலங்கி நிற்கும் போது தெரியும் நமது வலியை பார்த்து நடிக்கிறது யாரு, ரசிக்கிறது யாரு, ரணமாகிறது யாரு, துடிக்கிறது யாரு, துவண்டு நிற்கிறது யாரு என்று. கண்ணீரோடு கலங்கி நிற்கும் போது தெரியும் நமது வலியை பார்த்து நடிக்கிறது யாரு, ரசிக்கிறது யாரு, ரணமாகிறது யாரு, துடிக்கிறது யாரு, துவண்டு நிற்கிறது யாரென்று. பிறக்கையிலும் மரணிக்கையிலும் பிறளாது கொட்டி தீர்க்கும் பித்தலானாலும் என்றும் பிசகாது ஊற்றாய்ச் சொட்டும். பிறக்கையிலும் மரணிக்கையிலும் பிறளாது கொட்டி தீர்க்கும் பித்தானாலும் என்றும் பிசகாது ஊற்றாய்ச் சொட்டும். பிறக்கையிலும் மரணிக்கையிலும் பிறளாது கொட்டி தீர்க்கும் பித்தானாலும் என்றும் பிசகாது ஊற்றாய்ச் சொட்டும் என்று இந்த கண்ணீருக்கு ஆழமான வரிகளை தந்த ஜெயா ஸ்ரீஹர குருக்கள் தெரிவு செய்த பாடல் கண்ணில் என்ன கார்காலம், கன்னங்களில் நீர்க்கோலம்.
கண்ணில் என்ன கார்காலம், கன்னங்களில் நீர் கோலம். மனமே நினைவை மறந்துவிடு, துணை நான் அழகே துயரம் விடு. விழியில் விழும் துளி என் மார்பில் வீழ்ந்ததே கண்ணே, அமுதம் சிந்தும் கண்ணில் கண்ணீரா நியாயமா பெண்ணே. ஓ, கண்ணில் என்ன காலம், கன்னங்களில் நீர் கோலம். கண்ணில் என்ன கார்காலம், கன்னங்களில் நீர் கோலம். கண்ணில் என்ன கார்காலம், கன்னங்களில் நீர் கோலம். மனமே நினைவை மறந்துவிடு, துணை நான் அழகே துயரம் விடு. விழியில் விழும் துளி என் மார்பில் வீழ்ந்ததே கண்ணே, அமுதம் சிந்தும் கண்ணில் கண்ணீரா நியாயமா பெண்ணே. இதுவரை நேரமும் SRS தமிழ் வானொலியில் அழகான ஒரு கவிதையும் கானத்தை கேட்டு மகிழ்ந்தோம். இன்றைய இந்த அருமையான வரிகள் கொண்ட அருமையான தலைப்புகளோடு இந்த கவிதையும் கானத்தை எழுதி வழங்கிய ஐக்கிய ராஜ்யத்தில் மில்டன் கீன்ஸ் பகுதியில் வசிக்கும் திருமதி ஜெயா ஸ்ரீஹர குருக்கள் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் ரவிஷான் மாஸ்டர் சார்பாகவும் அனைத்து உறவுகள் சார்பாகவும் கூறி மகிழ்கின்றேன். இந்த கவிதையும் கானத்தை வாசித்தளிக்கும் வாய்ப்பினை எனக்கு வழங்கிய ரவிஷான் மாஸ்டருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை என் மனதை தொட்ட ஒரு பாடலோடு இன்றைய கவிதையும் கானமும் நிகழ்வில் இருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் அன்பின் நிரா சுரேஷ். நன்றி, வணக்கம் உறவுகளே.